Hi everyone, welcome back to another video. In the vlog la first வந்து நம்ம ஒரு unboxing பார்க்கலாம். இது வந்து நான் Amazonல இருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் அவங்க Herbkraft அப்படிங்கற Instagram பேஜ்ல இருந்து ஆர்டர் பண்ணி எனக்கு வந்து அதை சென்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அந்த விசிட்டிங் கார்டை பார்த்த அப்புறமா தான் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு பெட்டர் நானே வந்து அந்த Instagram பேஜ்ல வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கலாம். பிகாஸ் இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நம்ம வந்து டைரெக்டாக நம்மளோட சப்போர்ட் வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ மேபி நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஆர்டர் பண்ணுறப்ப நான் அந்த Instagram பேஜ்லேருந்து தான் வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். இது நான் வந்து என்ன வாங்கியிருக்கேன்னா garlic பவுடர் அண்ட் ஆனியன் பவுடர். இது வந்து ரெசிபீஸ்லலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். ஃப்யூச்சரில் இந்த ஆனியன் அண்ட் garlic பவுடரை யூஸ் பண்ணி நான் ரெசிபீஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இது நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அண்ட் இது வந்து கிளாஸ் கண்டெய்னர். இது பிரேக் ஆகாத மாதிரி ரொம்ப சேஃபாக வந்து இதை பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அண்டு இந்த பாட்டிலோட இன்சைடில் கூட வந்து டால்கம் பவுடர் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து ஹோல்ஸ் இருக்குது. இந்த டாப்பில் இருக்கிற இந்த நாவை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தா உள்ளே வந்து சீல் பண்ணியிருக்காங்க. இந்த சீலை வந்து நம்ம பிரேக் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இது வந்து மூங்கிலில் செஞ்ச வடித்தட்டு. ஒரு பாட்டி வந்து கூட இந்த வடித்தட்டு எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சின்ன சைஸ் வந்து 2 பீஸ் 100 அண்ட் பெரிய சைஸ் வந்து 2 பீஸ் 150 அப்படின்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் பார்கெயின்லாம் எதுவும் பண்ணலை. பிகாஸ் இந்த ஏஜ்லேயுமே வந்து அவங்களோட நீட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு ஒர்க்கை வந்து அவங்க பார்த்துட்ருக்காங்க. பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அவங்க வர்றப்பெல்லாம் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த மழையிலுமே வந்து அவங்க இந்த கூடையெல்லாம் தலையில் வச்சு சுமந்துட்டு கூடன்னு கத்திக்கிட்டே வந்து அவங்க சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே ஏதாச்சும் வைராகியம் இருக்கலாம். நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் நம்மளோட உழைப்பில் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நீட் ஏதாச்சும் இருக்கலாம். அவங்க உழைச்சாதான் அவங்களால சாப்பிட முடியுங்கிற மாதிரி. பட் எனிஹவ் இவங்கக்கிட்ட வந்து நம்ம பார்கெயின்லாம் பண்ணாமல் அவங்க என்ன அமௌண்ட் சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம அப்படியே ஃபிக்ஸ்டாக கொடுத்துடணும். அண்டு அது நியாயமாக இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக கொடுக்கலாம். பிகாஸ் நம்ம சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் போகிறப்ப அங்கே டேக்கில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வந்து ஜஸ்ட் லைக் தட் நம்ம அப்படியே பே பண்ணிவிட்டு வந்துடுறோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஏஜ்லேயுமே இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணாமல் தன்னோட நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிற இந்த மாதிரி பாட்டியெல்லாம் பார்க்குறப்ப வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்களுமே இந்த மாதிரி ஏஜ்டு பீப்புள்ஸ் ஏதாச்சும் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பார்கெயின்லாம் எதுவும் பண்ணாதீங்க. அவங்க என்ன அமௌண்ட்டு கேட்குறாங்களோ அதை வந்து அப்படியே கொடுத்துடுங்க. அவங்க வந்து பிஸ்னஸில் வந்து எதுவும் கோல்லாம் வச்சுக்கிட்டுலாம் இந்த திங்ஸ் எல்லாம் சேல் பண்ணலை. அவங்களோட டெய்லி நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து நம்ம வந்து பார்கெயின்லாம் பண்ணக்கூடாது. அந்த பாட்டியால் வந்து அந்த கூடையை கூட அவங்களால எடுத்து வைக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப வந்து ரொம்ப சிரமப்பட்டு தலையில் ஏற்றிட்டுலாம் நடந்து வந்தாங்க. எனக்கு நிஜமாகவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த பாட்டியை பார்க்குறப்ப. அண்ட் இது வந்து Gheetrice மட்டன் கிரேவி அண்ட் தால்ச்சா. எங்கள் நெய்பர் வீட்டில் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன். ஸோ பிஃபோர் டே வந்து நெய்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஃபுட் அவங்க கொடுத்துருந்தாங்க லஞ்சுக்கு. இதுதான் அந்த கல்யாண வீட்டோட டெக்கரேஷன். அவுட் சைடில் வந்து இந்த மாதிரி லைட் செட்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அண்ட் லேட்டர் த டே நான் வந்து டவுனுக்கு போயிருந்தேன் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக. அப்போ வந்து ஆன் த வேல இந்த ஷாப்பில் வந்து இந்த ஷவர்மா வந்து வெளியில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த ஷவர்மாவோட ஸ்டஃபிங் மிக்ஸ் பண்ணுற சவுண்டே வந்து ஒரு டெம்ப்ட் க்ரியேட் பண்ணிடுச்சு. ஸோ ஷவர்மா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்க ஷவர்மா ப்ரிப்பேர் பண்ணதை வந்து நான் இப்போ வீடியோ எடுத்து நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஷேர் பண்ண vlog வந்து ஒரு ப்ராப்பரான vlog அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பிகாஸ் நான் இன்றைக்கி வந்து ரெசிபி எதுவும் இந்த vlogல இன்க்ளூட் பண்ணலை. அண்ட் மோரோவர் என்னோட ஒரு பர்டிகுலர் டேயில் என்னோடய லைஃப்பில் நடந்த சில இன்சிடெண்ட்ஸை வந்து நான் இன்றைக்கி வந்து கேதர் பண்ணி ஒரு vlog-ஐ உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlogsக்கு அண்டு சிம்பிளான ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு ப்ரெஸ் த பெல் பட்டன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.